வெல்கம் டு ஜாக்சன் குக்கிங் டைம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். 1/2 கிலோ சிக்கன், 2 வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கோங்க, சீரகம், சோம்பு, மிளகு, தக்காளி 2 கட் பண்ணிக்கோங்க, இஞ்சி, பூண்டு, எண்ணெய் தேவையான அளவு, மிளகாய்த்தூள் தேவையான அளவு, சால்ட் தேவையான அளவு, மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், கருவேப்பிலை, கொத்தமல்லி. அரைக்கிறதுக்கு இஞ்சி, பூண்டு, நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாம் 1/2 ஸ்பூனு எல்லாம் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ தவா வச்சுக்கலாம். தவா சூடாகட்டும். சூடாகிடுச்சு. 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போவே நம்ம கருவேப்பிலையும் கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்ச விழுதை போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினா தான் டேஸ்ட். வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அதிகமாக காரம் இருக்காது. உங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நான் தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி கிரேவியாக வரணும். நல்லா வதங்கி கிரேவி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா தான் தண்ணி ஊற்றணும். நல்லா வதங்கட்டும். இப்போ சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி ஊற்றி சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கலாம். வேகட்டும். நல்லா கொதிக்குது. அப்பப்போ கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. நீங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் தெரியும். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குது. வண்டர்ஃபுல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எடுத்துங்க.